ஏன் எது நடந்தாலும் உங்களுக்கு அதை எடுத்து சொல்லணும். ஏன் எதுக்கு எடுத்தாலும் சிரிச்சுக்கிட்டு மண்ணையாடிக்கிட்டே இருக்கீங்க? நம்மளால விட்டு செய்யறானுங்கல்ல, அப்புறம் ஏன் எந்த சூடு சொல்ற இல்லாம சாய்ச்சிட்டு இருக்கீங்க? யாரும் நீங்க சொல்ல வேண்டாம், எனக்கே நல்லா தெரியும். பயம் நம்ம எல்லாத்தையும் பயமுறுத்தி வச்சிருக்கானுங்க. காலங்காலமா பரம்பரையா அப்படியே அடிஞ்சாவே வந்து பழகிட்டோம். இப்ப திடீர்னு மாற சொன்னா எப்படி மாற முடியும்? நம்ம என்ன துப்பாக்கி எடுத்துட்டு போய் சண்டை போட்டா சுதந்திரம் வாங்கணும்? காந்தி தாத்தாக்கு நல்லா தெரியும், யோசிச்சிருப்பார்ல. ஏய் வாங்கடா, ஆயுதம் எடுத்துட்டு போய் சண்டை போட்டு சுதந்திரம் வாங்கலாம் எவனும் வந்திருக்க மாட்டீங்க. நடக்கலாம், உட்காரலாம், அடி வாங்கலாம், மிதி வாங்கலாம், சாப்பிடாம இருக்கலாம். இந்த கோழைகளுக்கெல்லாம் இப்படிதான் சுதந்திரம் வாங்கி தர முடியும்னு அவருக்கு அப்பவே தெரிஞ்சு போச்சு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம மாறவே இல்லையே.